இந்த வீடியோவில் ஃபண்டூரா பார்க் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க. ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. கரெக்டாக ஃபண்டூரா வந்து ஒரு 2 மினிட்ஸ் கூட இல்லை, 30 மீட்டர்ஸில் வந்து இருக்கும். அதில் வந்து ஃபண்டூரா ஃப்ரீ பார்க்கிங்கே போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா போய் பாருங்கள். ஃபண்டூரா இந்த க்ரீன் கலரில் ஒரு ஸ்பேஸ் தெரியுதுல, அதுதான் ஃபண்டூரா. ஃபண்டூரா. ஓகே, இங்கே வந்து ஜிபே அலோட் பண்ணுறாங்க. அண்ட் இங்கே வந்து 3 காம்போ இருக்குது. கிங்கு, என்ட்ரி அண்ட் சூப்பர் காம்போ. ஸோ அதனால எங்களுக்கு 1200 சார்ஜ் ஆச்சு. அண்ட் இதுதான் டிக்கெட். ஓகே, நம்ம என்ட்ரிக்கு போவோம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது என்ட்ரன்ஸே. 300க்கு செம்மையாக இருக்குது கைஸ். சீரியஸ்லி ஒர்த்து தான். இல்லை வெளியே வெயிலுக்கு அதுவும் இங்கே செம்மையாக இருக்குது. கிறிஸ்டல் கிளியராக இருக்குது வாட்டர். அப்படியே ஷார்க்கு, ரொம்ப நாள் கழிச்சு ஷார்க்கெல்லாம் பார்க்குறேன். இங்கே ஓரத்தில் ஒரு ஆமை உட்காந்துட்ருக்கு. ஏய், இங்கே குட்டி ஃபவுண்டைன் செட்டப். அங்கே அழகாக ஒரு ஃபிஷ்லாம் ஓட விட்டுருக்காங்க. ஃபுல்லாக ஃபிஷ் அக்வாரியம் கைஸ். என்ட்ரன்ஸ்லேயே ஃபிஷ்லாம் பயங்கரமாக இருக்குது. என் கூட வந்து ஜிவிலாம் இதை பார்த்துட்டே ஒண்டர் ஆகிட்டு ஆச்சரியத்தில் மூழ்கி போயிட்டாங்க. அதனால் இங்கேயே ஸ்டாப் ஆகிட்டாங்க எல்லாரும். ஆமாம், இங்கே வந்து எல்லா பார்க்குமே நிறைய பார்க் இருக்குது. அதில் ஃபண்டூரா மட்டும் தான் லைக் 300, மற்றது எல்லாமே 200 அந்த ரேஞ்ச்லாம் லைக் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் கம்பேரிட்டிவ்லி இது செம்ம க்ளீனாக இருக்குது, பார்க்கவும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃபண்டூரா நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாருங்கன்னு நான் சொல்லுவேன். கைஸ், இது வந்து செத்து போச்சா உயிரோடு இருக்கான்னு கூட தெரியல. அதோட அது பேர் அது ஏதோ அசைது, அதை வச்சு தான் அது உயிரோடு இருக்குன்னு நானே கண்டுபிடிக்கிறேன். கொஞ்சம் கேவலமாக இருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கேயும் எம்டியாக இருக்குது. என்ன இருக்குது? இங்கேயும் பாம்பு இருக்கு கைஸ். இங்கே காலியாக இருக்கிற இடத்துலலாம் பாம்பு இருக்குது கைஸ். டே எரும மாடு என் கூட வரதுங்களாம் எவ்வளோ கிளவராக இருக்குன்னா இங்கே பாருங்களா. இதை பார்த்து தான் பாம்புன்னு சொல்லிச்சு இந்த ஜீவி. அது பாம்பு மாதிரியா இருக்குது, கொஞ்சம் சொல்லுங்கள். ஓகே, ஏய் கோழி குஞ்சு. கோழியை ஏன்டா நாய் கூப்பிட்ற மாதிரி கூப்பிடுற? ஓகே, இங்கே என்ன இருக்கு? இங்கே என்னடி இருக்கு? ஐய் வாவ், இங்கே பாருங்க. ஒயிட் டாட்டாய்ஸ் செம்ம அழகாக இருக்கு. நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஒயிட் டாட்டாய்ஸ் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். இல்லை, இங்கேயும் மூலையில் மறைஞ்சிருக்கு, அதனால தெரிய மாட்டுது. அப்படின்னா என்னது? சாலமண்டரா? இது மாதிரி நான் கேள்விப்பட்டதே இல்லை. பெரிய பள்ளி மாதிரி ஆக்சுவலி அது பார்க்க பண்ணிக்குட்டி மாதிரி தான் இருக்கு. இது என்ன க்ரீச்சர்னே தெரியாமல் என் கூட வந்து க்ரீச்சர்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கு. கைஸ், இங்கே ஒரு ஆரஞ்சு கலரில் ஸ்னேக் இருக்குது. இது பேர் என்னன்னு தெரியல. கார்ன் ஸ்னேக்கா? இது பேர் கார்ன் ஸ்னேக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய், வெள்ளை பாம்பும் இருக்குது உள்ள, ஆரஞ்சும் இருக்குது வெள்ளையும் இருக்குது. ஓ மை காட். கொட்டாய் விடுதா? எங்கடி கொட்டாய் விடுது? அது கொட்டாய் விட்டுச்சா? நான் மிஸ் பண்ணிட்டேன் கைஸ். நான் மேலே இருக்கிறத பார்த்துட்டு இருக்கேன். கீழே ஒன்று இருந்துச்சுன்னு நான் இப்போ தான் நோட்டீஸே பண்ணுறேன். நான் மேலே இருக்கிறத பார்த்துட்டு இருக்கேன். இது ரொம்ப நேரமாக ஒரு போஸ்ட்டில் இருக்கு. ஆனால் என்ன போஸ்ட்டில் இருக்குது? இப்போ ஒரு வாட்டி தாங்க கொட்டாய் வரும். சும்மாலாம் கொட்டாய் விடாதுங்க. சரி விடு. ஏய், இது பேர் எங்க கிட்ட? ஓகே, திஸ் இஸ் கேமலியான். இது ஹாம்ஸ்டர் தானே? இது ஹாம்ஸ்டர் தானடா? இதுல எங்க இருக்குது பாம்பு? அங்க இருக்குது பாரு. ஓ மை காட், அட பாவிகளா. டேய், இங்க பாருங்க. இங்க இருந்து பார்த்தா உங்களுக்கு பாம்பு இருக்க மாதிரி தெரியுதா? இங்க பாருங்க, எங்க பாம்பு ஓட்டிங்க. சவாரி பண்ணுங்க. ஹாம்ஸ்டர் கியூட்டா இருக்கு. எங்கடா? ஏய், நான் கொஞ்சம் கேப்சர் பண்ண மறந்துடுறேன். அப்படின்னா அது எலிதானா? எலியே இந்த கலர்ல இருக்கு. இங்க பாருங்களேன். ஓகே, உள்ள இருந்து வந்தோடனே வெளியே என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கு. இங்கேயும் உள்ள கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃபண்டூரா பார்க். பிளேஸ் செம்ம அழகாக இருக்குது. அப்படியே பாருங்களேன். வாவ்,
எனக்கு அந்த என்ட்ரன்ஸ்லையே இந்த பார்க் என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிடுச்சு. இங்கே ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோவை இந்த பார்க் வரலாமா, ஒர்த்தா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வான்கோழி. இது பேர் என்னதுடா? எங்கே வருது? இது கொத்திருமா? இங்கிலீஷ் கேம் அப்படின்னு ஒன்று இருக்கா? ஓகே, இது ஏதோ ஒன்று. டேபிள் ஃபைட்டர். இதுதான் டேபிள் ஃபைட்டர். 2 பேர் வச்சுருக்காங்க. 2 நேம் இருக்கா அதுக்கு? சாதா கோழி இது. இது என்னடா, என்ன ரகத்தில் சேர்க்குறது? தள்ளுடும் எருமை. இது எந்த ரகத்தில் சேர்க்குறதுனே தெரியல. இது பேர் என்னது? அமெரிக்கன். அமெரிக்கன் சில்கியா? ஒரு குழந்தை அங்கே ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் 2 எருமை மாடு அங்கே விளையாடிட்டு இருக்கு. இப்போதான் கோழி கூட கொஞ்சம் விளையாடிட்டு இருக்கானுங்க. வேணா நீ பாரு. இது எப்படி? இது என்னடா? இது ஏதோ நாய். அது பேர் ஒரு நாய் இருக்கு மேடம், புசு புசுன்னு. இல்ல டூடல் டாக் மாதிரி ஒன்று இருக்குமே. ஷிட்ஸு அந்த மாதிரி இருக்குது லைட்டா. வராது. அதான் ஓப்பன்ல வச்சிருக்காங்க. இது பேர் என்னது? பெக்கின் பேட். பேண்டம். ஓ மை காட், அதுதான் இவ்வளோ பேட்மேன் படிச்சுருக்கேன். கடவுளே, இவங்களாம் கோழிலே எத்தனை டைப் வச்சிருக்காங்க. பாலிஷ் கேப். இதுன்னு ஜாப்பனீஸ் பேண்டம். 2 பேர் இருக்குன்னா கை வச்சு பேர் கொட்டு தான் பார்க்கலாம். கன்றியா? அது நாய்க்குட்டி இல்லை ப்ரோ, நீ கூப்பிட்டு வரதுக்கு. என்ன கோழி பாஷையா தான்? சால்மான். ஹாய் சால்மான். எனக்கு சால்மான்னா சல்மான் ஞாபகம் வருது, ஏன்னு தெரியல. இங்கே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆமாம், ஓகே. இல்லை, கோழிக்கே இவங்க இந்த பார்க் வச்சுருக்காங்க நினைக்கிறேங்க. எவ்வளோ கோழி? அம்மா. ஓகே, எங்கள் அக்கா எதுக்கும் ஆர்வமாக கூப்பிட்றா. அப்படி என்னத்தை பார்த்தேன்னு தெரியல. ஓ மை காட், எங்கள் அக்கா பக்கத்துக்கு முன்னாடி நான் வந்து பார்த்தேன். க்யூட்டாக இருக்குது ரேபிட். ஓ மை காட் பா. நான் இதுக்கும் ரேபிட் தூக்குனதே இல்லை. நீங்கள் தூக்கிங்களா சொல்லுங்க. நான் பெட் பண்ணலாம்டி. ஹே, என்னது ரேபிட் தான். ஆனால் பயமாகுது எனக்கு இது பார்த்தாலே. எட்ட மாட்டுது எனக்கு கைஸ். அது உள்ள இருக்கனால எனக்கு எட்ட மாட்டுது கைஸ். அங்கே ஒரு காது மூஞ்சி. அது உள்ள இருக்கனால எங்களால் பெட் பண்ண முடியல. ஆமா. ஓ மை காட், இதுக்கெல்லாம் அலோவ் பண்றாங்க கைஸ். அதுதான் பெட் பண்ணலாம்னு சொன்னாங்க. ஓகே, நான் இப்போ போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ரேபிட் தொட போறேன். அப்படினா கினி பிக். ஓ மை காட், அதை நான் பார்த்து நான் இப்போ வந்து அந்த கினி பிக் போய் தொட போறேன். எடுத்து கொடுக்க போறேன். ஒயிட் கொடுத்தாலே. ஓகே ஓகே. நீ சாப்பிடுவியா? இதுவும் சாப்பிடுது. இன்னொருத்தன் எட்டி பார்க்குறான். இவங்க மட்டும் தனியாக வச்சிருக்காங்க, ஏன்னு தெரியல. போகிற வழியெல்லாம் எங்களை மாதிரி வயசான மக்கள் வந்தீங்கன்னா உட்காந்துருப்போங்க ரெஸ்ட் எடுத்துட்டு. வி ஆர் என்டரிங் இன் டு சம் நியூ பிளேஸ். இது என்னது? இங்கே சீரியஸாக மெயின்டைன் செம்மையாக பண்ணுறாங்க. பார்க்கவே பாருங்களா, செம்ம அழகாக இருக்குது எல்லாமே. இது கெஃப்டேரியாவை நான் எல்லாம் லைனாக உட்காந்துருக்காங்க. கெஃப்டேரியா மேலே இருக்குது, சூப்பராக. கெஃப்டேரியா மேலே இருக்காங்க கைஸ். நாங்கள் போகணுன்னா காட்டுறோம். ஸோ இதில் நான் தெரியலனா நான் வீடியோ எடுக்கிறேன். யாரோ ஒருத்தங்க அழகாக போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. இவன் பேர் அதில் போட்டிருக்காங்க சார். நாங்களாம் கொஞ்சம் அன்எஜுகேட்டட் பீப்புள், அதெல்லாம் கொஞ்சம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் மனுஷங்க. இத்தனைக்கும் மேடம் வந்து இது என்னதுடா? இது பேரு இது என்னடா? கெமிலியா வந்தடா இது. அது இருக்கு பாரு ரங்கும். ஐயோ அது. இங்க பாருங்களேன் சரண்யாக்கா, இங்க பாரு ஒரிஜினல் ரீ இது. இத விட்டுட்டு நம்ம அக்கா நீ அக்கா டச் பண்ற? எங்க அக்கா இன்னைக்கு தான் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல பண்ண போறா. கம் ஆன். ஃபைனலி she touched it. நானே ஓ மை காட், நான் சொல்றது இதுக்கு தெரியல இல்லையான்னு தெரியல. கைஸ் இதுதான் வந்து செகண்ட் ஸ்மாலஸ்ட் மங்கி இந்த வேர்ல்டா. ஐயோ அது ஃபேஸ் செம்ம குட்டியா இருக்கு. இருங்க காட்டுறேன். ஓகே மாட்டுச்சு பாருங்களேன் எப்படி இருக்கு. ஓகே ரெட் ஹேண்டட் டாமரன் எங்கெல்லாம் இருக்கா? இங்க இருக்கு பாரு. எங்கடா டாமரன் காணோம்? இதோ இருக்கு. இங்க பாரு. ஓகே சுகர் கிளைடர் இங்கே இருக்கு. ஆனால் எங்கடா இருக்கு? எல்லாமே இதோட அவங்களுக்கு ஸ்லீப்பிங் டைம் போல. ஆனால் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நம்ம கூப்பிட்டா வர மாட்டாங்க. வேற விஷயம். ஓ மை காட், என்னடா இது? எலியா? காய்பூ. இது எலி சைஸ்லயே இல்ல, புலி சைஸ்ல இருக்கு. காய்பூ ராட். பா செம்ம பெருசா இருக்கு இந்த எலி. ஆத்தாடி ஆத்தே.
ஹார்ட் எப்படி தெரியுமா தெரியுது எனக்கு. எப்படி தெரியுது? எனக்கு மூச்சு முட்டு தானே இல்லை ஹார்ட் பீட் எப்படி தானா? சாரி மன்னிச்சிருங்க. ஓ மை காட், இது என்னடா? ஏய் இங்க பாரு, ப்ளீஸ் டோன்ட் ஜம்ப். பேலன்ஸ் பண்ணி கீழே வச்சு. ஓகே இது தொடலாமா கோழி குஞ்சு? புரியல. அது பண்ணியாச்சு. ஐயோ गाइस, இது தண்ணி குடிச்சு சாப்பிடுது गाइस. ஐயோ எல்லாம் என்னடி கையில வச்சிக்கிறியா? இது என்னது? ஹெட்ஷாட். சி வாயில வந்து சமலதா இருக்கு. இந்த ஹோட்டல்ல வந்து 5000 to 7000 ஸ்பைன்ஸ் இருக்கும். ரிட்டர்ன் ஆச்சுன்னா பால் மாதிரி மாறிடுவாங்க. அந்த ஸ்பைன்ஸ் கொரியன் பர்க் அப்புறம் ப்ரௌனிஸ் எல்லாமே இருக்கு. இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸும் இருக்குது. அப்படி தான் மறைக்கணும். போங்க கரெக்டாக திரும்புற. வாவ் தட் கெஃப்டேரியா. அங்கே பாருங்களேன், அந்த கெஃப்டேரியா செம்மையாக இருக்குது. நாங்கள் அந்த சைடு போனால் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். நெக்ஸ்ட் ஸ்பாட் we are going to husky dog. இங்கே எல்லாமே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் கைஸ், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அங்க பாரு, அது கிடைக்காதுல்ல? ஓகே ஜாலி. இவனை பார்க்கும்போது கொஞ்சம் பயம் வருது. 2 பேரோ 3 பேரோ. அண்ட் இவனை பார்க்கும்போது சுத்தமாக பயம் இல்லை. ஏன்னா ஷிட்ஸு நம்ம ஆல்ரெடி பார்த்தது. நீ எங்க ஆல்ரெடி பார்த்த ஷிட்ஸு? என் ஃப்ரெண்டு கிட்ட இருக்குது. அதே நம்ம பார்த்தது. நம்ம தப்பான டைமில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். எல்லாமே ஸ்லீப்பிங் டைமாக இருக்குது, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களும் கைஸ் இந்த காளமாடு மொத்தமாகவே இவ்வளோதான் கைஸ் இருக்குது. பாருங்களேன், இந்த கம்பியை பாருங்களேன். இதுக்கும் அந்த காளமாடும் ஒரே சைஸில் இருக்கு. இல்ல இவனை பக்கத்துல வச்சு காமி. இதோ இந்த எரும மாடுக்கும் பக்கத்துல ஒரு அங்கிள் நிக்கிறார்ல, அந்த அங்கிளுக்கும் அந்த காளை மாடுக்கும் எவ்வளவு சைஸ் பாருங்க. ஏய் முட்டிடு. இது உள்ள போலாமா? ஐயோ இது உள்ள போக கூடாதா? இதோ மேல எது அம்மா? அம்மாவே இவ்வளவு தான் இருக்கு. இது ஜூம் ஓகே நீட். மேல கைஸ் சீரியஸ்லி ஃபண்டூரா பார்க் ஒர்த் இட். அவங்க 300 சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லா பிளேஸும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்புறம் போகிற வழியிலலாம் உட்காரத்துக்கு ப்ளஸ் எல்லா அனிமலுக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே நம்ம ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே நவ் வி ஆர் ஹெட்டிங் டு பேரட் ஃபீடிங். ஓகே கைஸ் இங்கே வந்து புதுசாக இருக்குது. இது வந்து சானிடைசர் ஊற்றி வச்சுருக்காங்க. அதை நம்ம மெரிச்சிட்டு தான் வந்து உள்ளே போகணும் போல். ஓகே இங்கே கைட்லைன்ஸ்லாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபுட்டு கொடுக்குறாங்க. ஓகே வாங்கியாச்சு. ஸோ வில் கோ அண்ட் ஹெட். இரு நல்லா இருக்கு. ஓ இது நம்ம என்ட்ரன்ஸுக்கு போகிறோம் கைஸ். உள்ளே தான் மெயின் என்ட்ரன்ஸு. ஏன்னா பேர்ட்ஸ் பறந்து. ஓகே உள்ளே 3 பிளேஸ் கவர் ஆகிருக்கான். இங்கே பாருங்களேன் எத்தனை பேர்ட்ஸ். ஓ மை காட் செம்ம அழகாக இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுட்டையும் கையில் கொடுத்துட்டு பேரட்டுக்கு ஃபுட்டையும் போட்டுடுறாங்க. அப்போ அதுங்கெல்லாம் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எப்படி வந்து உட்காரும் பாருங்களேன். பக்கத்துலேயே போய் கொடுக்குறேன். கைஸ் ஃபைனலி ஐ மேட் இட் கைஸ். இவங்க கண்டுக்கவே மாட்டுறாங்க கைஸ். எல்லாருமே இங்கே வந்து சாப்பிட கொடுத்தனால பசி வயிறு ஃபுல்லாகிடுச்சு உட்காந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது உள்ள இன்னும் நிறையா இருக்குது. இது எப்படின்னா தள்ளாக்க இங்கே டோர் இருக்குது. டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தால் ஒரு 2-3 ஏரியாவுக்குள்ளே வர மாதிரி இருக்குது. இங்கே ரெட் பேரட்லாம் இருக்குது கைஸ். இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குதாங்களா. டச் பண்ணி பார்க்கலாம் நினைக்கிறேன். ஐயோ டச் பண்ணால் கடிக்க வருது. டச் பண்ணால் கடிக்க. ஏய் இது நான் வாங்கட்டா பெருசு. சந்தோஷ் எதுடா? எடுத்துடா. ஓகே எவ்வளோ தான் பசிக்கும் உங்களுக்கு. சாப்பிட்டே இருக்காங்க. க்யூட்டாக இருக்கா. ஓகே நீ சாப்பிட மாட்டியா? ஓகே ஃபைனலி ஆகாஷ் ஃபோன் காட்டு. அந்த அக்கா இவன் மூஞ்சி பார்த்தேன்னு தெரியல. ஒன்றுத்துக்கு 3 வச்சுட்டு போயிட்டாங்க. ஏய் அது அதோட வாழை கடிச்சிட்டு இருக்குடா. இது வந்து டோரா பூச்சில வரும்டா இது. And finally this is that cafeteria. ஸோ இங்கே மெனுலாம் இருக்குது. கவர் பண்ணுறேன் குட்டியா. டுடே ஸ்பெஷல் அண்ட் ஐ திங்க் டெய்லி மெனு மாறும்னு நினைக்கிறேன். ஃபுல் ஆம்பியன்ஸ் காட்டும். நாங்கள் அகெயின் லஞ்சுக்கு போகணுன்ற காரணத்தினால வெறும் பீட்சா சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. ஓவராலாக இந்த பிளேஸ் வந்து அமேசிங்காக இருந்துச்சு. சின்ன பசங்களுக்காக ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஏலகிரி வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பிளேஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.